Hey friends, நாம இன்னைக்கு இந்த வீடியோல பாத்தீங்கன்னா புதுசா ஒரு இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் வாங்கியிருக்கோம். அதனோட அன்பாக்சிங் தான் பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா 3 லிட்டர் இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் வந்து இன்ஸ்டால் பண்ற மாதிரி வீடியோ போட்டிருப்போம். அதை வந்து நீங்க பார்க்கறனா நம்ம சேனல்ல இருக்கு, போய் செக் பண்ணி பாருங்க. இந்த டைம் பாத்தீங்கன்னா நம்ம 5 லிட்டர் வாங்கியிருக்கோம். இதுவுமே 3 கிலோவாட் ஹீட்டிங் எலிமெண்ட் உள்ள வாட்டர் ஹீட்டர் தான். Crompton பிராண்ட்ல இருந்து வாங்கியிருக்கோம். இதோட இன்ஸ்டாலேஷன் வீடியோவும் கூடிய சீக்கிரம் நம்ம சேனல்ல வரும். வாங்க இப்ப குயிக்கா அன்பாக்சிங் பார்த்துடலாம். இந்த பாக்ஸ்லேயே ஸ்க்ரூ பண்ணுறதுக்கான மார்க்கிங் ஷீட் வந்து அவங்களே கொடுத்துருக்காங்க. ரேப்லேருந்து ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் வாட்டர் ஹீட்டர் இது மாதிரி தாங்க இருக்குது. டாப்பில் நமக்கு கிராம்ப்டன் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பாட்டமில் ஜூனோங்கிற பிராண்டிங், அது போக எல்இடி இண்டிகேட்டர்ஸ் இருக்குது. பில்ட் குவாலிட்டி வந்து நல்லாவே இருக்குங்க, அதாவது நல்லா சாலிடாகவே இருக்குது. பேக் சைடில் உங்களுக்கு 2 ஸ்க்ரூவில் ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ஹீட்டரோட பாட்டமில் நமக்கு ஒரு ரீசெட் ஸ்விட்ச் வந்துருது. அது போக இன்லெட் அண்ட் அவுட்லெட் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் 16 amp ஸ்டாப்மே கொடுத்துட்றாங்க. உங்களுக்கு இந்த ஹீட்டர் தேவைப்பட்டுச்சுன்னா கீழே ப்ராடக்ட் வந்து டேக் பண்ணியிருக்கேன், கிளிக் பண்ணி பை பண்ணிக்கங்க. நன்றி.